எங்க ஆத்தாவை பத்தி ஒரு கவிதை. வெள்ளந்தி வெள்ளாட்டங்குட்டி. எங்க ஆத்தா ஒரு வெள்ளந்தி வெள்ளாட்டங்குட்டி. பாஞ்சிடுவா என்னை யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா. பாசத்துல பேசிடுவா, நான் உடஞ்சு போய் ஒரு ஓரமா நின்னா. என்னை பெத்தெடுக்கவே பிறப்பெடுத்தா எங்க ஆத்தா. என்னை பெத்தெடுக்கவே இந்த பிறப்பெடுத்தா எங்க ஆத்தா. எங்க அப்பன் அடிக்க விட்டதில்லை எங்க ஆத்தா. என்ன எங்க அப்பன் அடிக்க விட்டதில்லை. சக்திக்கு முடிஞ்சதில்லை, அவ சக்திக்கு முடிஞ்சதில்லை. இருந்தும் நான் கேட்டு மறுத்ததில்லை. எதையும் நான் கேட்டு அவ மறுத்ததில்லை. பள்ளிக்கூடத்துல படிச்சதில்லை எங்க ஆத்தா. பள்ளிக்கூடத்துல படிச்சதில்லை. அவ பாசத்தை சொல்லித்தர இன்னும் இந்த பள்ளிக்கூடமும் திறக்கவில்லை. உள்ளங்கையில வச்சு தாங்கிடுவா எங்க ஆத்தா. உள்ளங்கையில வச்சு தாங்கிடுவா எங்க ஆத்தா. சோத்துல உசுர கரைச்சி எனக்கு ஊட்டிடுவா. திங்கிற சோத்துல அவ உசுர கரைச்சி ஊட்டிடுவா. நான் உசந்து பெரிய ஆளாகிறதுக்கு முன்னாலேயே என்ன ஒரு பெரிய ஆளா பார்த்தா எங்க ஆத்தா. என்ன ஒரு பெரிய ஆளா பார்த்தா. சிறுவாடு சேர்த்து வச்ச சொத்தை எங்க ஆத்தா. சிறுவாடு சேர்த்து வச்ச சொத்தை நான் சிரமம்னு சொன்னா வித்துடுவா. அவ உசுர கூட அதுக்காக விட்டுடுவா. வெள்ளந்தி வெள்ளாட்டங்குட்டி. எங்க ஆத்தா ஒரு வெள்ளந்தி வெள்ளாட்டங்குட்டி.